மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் டாப் லோடிங் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் மாடல் பத்தி பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு வாஷிங் மிஷின் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்றியமையாத விஷயமா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மாறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் நம்ம வாங்கும் பொழுது ஒரு சில விஷயங்களை கம்பல்சரியா பார்க்கணும். அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அதோடைய ஆர்பிஎம், அதாவது ஹையர் ஸ்பின் ஸ்பீட் வந்து இருக்கணும். 780 ஆர்பிஎம்க்கு மேல, அதாவது நான் ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன். ஸோ நீங்க நல்ல பிராண்ட் வாங்கும் இதை விட அதிகமான ஆர்பிஎம் ஸ்பீட் வந்து கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது அதோடைய ஸ்பின்னிங் குவாலிட்டி அண்ட் ஃபாஸ்டரான ட்ரையிங் ஆப்ஷன், இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளால கால்குலேட் பண்ணிக்க முடியும். கிளாத்தை வந்து ரொம்பவே ஈஸியா சோக் பண்ணி ரொம்பவே கிளியரா துவைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அண்ட் கெப்பாசிட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 kg வந்து அவைலபிளா இருக்கு. நீங்க கொடுக்கக்கூடிய காசுக்கு ஏத்த மாதிரியும் உங்க வீட்டில் எவ்வளவு நபர்கள் இருக்காங்களோ அதை பொறுத்து வந்து நம்ம கெப்பாசிட்டி வந்து சூஸ் பண்ணிக்கலாம். 7 இருக்கு, 8 இருக்கு, 9 இருக்கு, 10, 12, 13 இந்த மாதிரியான கேஜஸ்ல அதிகமாகவே போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன ஃபேமிலி இருக்கிறாங்க அப்படின்னா